ஹாய் ஹலோ வெல்கம் டு இன்சைன் வீடியோஸ். இப்போ நீங்கள் அறிவோம் ஆயிரத்தில் ஒரு ஃபேக்டை பற்றி பார்க்க போகிறீங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. ஹச்சுன்னு தும்புறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாரும் உனக்கு 100 ஆயுஸ் தரணும்ப்பான்னு சொல்லுவாங்க. இது ஏங்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் இருக்குது. ஹச்சுன்னு தும்புறப்போ இதயமே நின்றுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்புகிறாங்க. இது உண்மையாக இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இதயம் தன்னோட வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். பட் ஆனால் இதயத்தோட வேலையை கொஞ்சம் கம்மியாக ஸ்லோவாக பண்ணும். அந்த ஹச்சுன்னு தும்புறப்போ டைமில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் தன்னோட பிளட் பம்பிங் வேலையை பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக பண்ணும். இந்த மாதிரி ஸ்லோவாக பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் பீட்டே மிஸ் ஆகிற அளவு ஆகலான்னு சொல்கிறாங்க பல சயின்டிஸ்ட். இதனால் அப்போவே அந்த காலத்தில் 100 ஆயுஸ் தரணும்ப்பா கடவுளே இந்த பையனுக்கு அப்படின்னு பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோன்னு சொன்னாங்க. இந்த ஃபேக்ட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நம்புகிறோம். சப்போஸ் இந்த மாதிரி நிறைய ஃபேக்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்சைன் வீடியோ சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching.